வணக்கம் உறவுகளே, எல்லாரையும் எப்படி இருக்கிறீங்க? ரஞ்சித் சமையல் என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னுடைய ஒரு கசப்பான அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது என்னென்னா, கசப்பான அனுபவம், அதே சமயம் நாங்கள் செஞ்ச ஒரு சிறு தவறுனால ஒரு உயிரோட இழப்பே ஏற்பட்டுருச்சு. ஒரு உயிர் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அதுக்கு நாங்கள் செஞ்ச ஒரு சிறு தவறு தான் இன்றைக்கி அது காரணம். ஸோ நான் செஞ்ச தவறை நீங்கள் யாரும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நாய் வளர்த்துக்கிட்டு இருந்தோம் நம்ம. அந்த நாய் ஒரு 4 குட்டி போட்டுருந்துச்சு. 4 குட்டியில் 2 குட்டி நார்மலாக உடம்பு சரியாமல் இருந்து காய்ச்சல் அந்த மாதிரி இருந்து ஒரு இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெறி பிடிச்ச மாதிரி ஆகி அதுக்கப்புறம் அந்த நாய்ங்க இறந்தது. அதுக்கப்புறம் 2 குட்டி மட்டும் நம்மக்கிட்ட இருந்து நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த 2 குட்டி வளர்ந்து வரும்போது நல்லா சாப்பாடு எல்லாமே கொடுத்து நாங்கள் வளர்த்தோம். நல்லாவே வளர்ந்து வந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப என்னாச்சுன்னா, முந்தா நேற்று ஈவினிங் நல்லா இருந்த குட்டி சாயங்காலத்துலேருந்து சாப்பிடாம இருந்துச்சு. சரி சாப்பிடாம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் என்ன பண்ணோம்னா, ஆஸ்பத்திரிக்கிட்ட போயிட்டு ஊசி போட்டோம். ஊசி போட்டு வந்தோம். மறுநாள் பார்த்திங்கன்னா சாயங்காலத்துலலாம் அது இறந்துருச்சு. அந்த நாய் இறந்த விஷயத்த தான் உங்கள்கிட்ட நாங்கள் அந்த நாய் இறக்கிறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா, நாங்களும் ஒரு காரணமாக இருக்கோம். ஸோ அந்த தவறை நாங்கள் செஞ்ச தவறை நீங்கள் யாரும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடணும்னு சொல்லிட்டு நான் விருப்பப்பட்டதுனால. ஏன்னா நாயினால எல்லாருக்குமே ரொம்ப விரும்பி பண்ணுவோம், நம்ம விரும்பி வளர்ப்போம் நம்ம. அது இந்த ரோட்டு ஓரத்துலலாம் நம்ம நாய்க்குட்டிங்களெல்லாம் பார்த்தோம்னா, அதை நம்ம வீட்டு பசங்கள்லாம் பார்த்தாங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் நாய்க்குட்டினாலே. அதனால் என்ன பண்ணுவோம்னா, உடனே தூக்கிட்டு நம்ம வளர்க்குறதுக்கு பார்ப்போம் நம்ம. அப்படி வளர்க்கும்போது நம்ம என்ன செய்கிறோன்னா, ஒரு தவறு பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ பெரிய நாய்ங்க காசு கொடுத்து நல்ல பெரிய பெரிய நாய்ங்களாம் வாங்கிட்டு வளர்க்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க குட்டி போட்டோடனே அவங்க அந்த நாய்க்கு தேவையான எல்லாத்தையுமே நம்ம போட்டுருவாங்க. ஆனால் நம்ம ரோட்டு ஓரத்தில் இருக்கிறதோ, இல்லை நம்ம வீட்டில் நாட்டு நாய்ங்க வளர்க்குறவங்கள்ட்ட நம்ம வாங்குறதோ, அப்படி வாங்கிட்டு வரும்போது நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா, அதுக்கு தேவையானதை நம்ம எதுவுமே செய்கிறது கிடையாது. நாய் தானே, அதுக்கு தீனியும் பால் சோறு போட்டால் நம்ம அது பாட்டில் வளர்ந்து போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிருவோம். ஆனால் அதுதான் மிகப்பெரிய தவறான ஒரு செயல் நம்ம பண்ணுறது. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த நாயோட வாழ்வு காலம் பார்த்திங்கன்னா 15 வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த 15 வருஷம் அந்த நாய் நம்ம கூட இருக்கும். அப்போ அந்த நாய் நம்ம கூட இருக்கும்போது அதுக்கு நம்ம ஒரு குழந்தை மாதிரி நம்ம அதை பார்த்துக்கணும். அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா, நமக்கு அதுக்கு தேவையானதை மருத்துவ வசதியிலேருந்து எல்லாமே நமக்கு தேவையானதை நம்ம செஞ்சு கொடுக்கணும் நம்ம. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அது குட்டியில் இருக்கும்போது நம்ம அதை விட்டுருவோம் நம்ம. ஏன்னா அது நம்ம நாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, அசால்ட்டாக நம்ம அதை என்ன சொல்கிறது, அதை நம்ம ஒரு ஆர்வத்தில் அதை நம்ம ஒரு ஆசையாக நம்ம அதை கொஞ்சம் தான் பார்ப்போமே தவிர, அதுக்கு தேவையானதை நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க மாட்டோம் நம்ம. ஆனால் அது கொஞ்சம் நாள் கழித்து அது பிரச்சனை ஆகும்போது, உடம்பு சரியாமல் போகும்போது தான் அப்போ நம்ம யோசிப்போம், ஐயோ நம்ம எதுவும் செய்யலையே, நம்ம எதுவும் பண்ணலையே, அதை பண்ணியிருந்தா நம்ம காப்பாற்றிருக்கலாமா, பண்ணியிருந்தா செஞ்சுட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம யோசிப்போம் நம்ம. அந்த மாதிரி யோசனையிலேருந்து தான் இன்றைக்கி நான் நிற்கிறேன், நான் பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு நாய் படுத்துது பார்த்தியா, அது கூட ஒரு ஜோடி இன்னொன்று இருந்தது. அது பேர் பார்த்திங்கன்னா சோனின்னு சொல்லுவாங்க. இந்த 2 தான் அது போட்ட குட்டிங்கள்லேயே இப்போ பார்த்திங்கன்னா 2 தான் இருக்கிறது. இது பேர் செர்ரி. அந்த இப்போ இறந்ததோட பேர் பார்த்திங்கன்னா சோனின்னு சொல்லுவோம். என்னென்னா நல்லா இருந்தது. முந்தா நேற்று ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம்லாம் பார்த்திங்கன்னா மதியானம்லாம் மீன் குழம்பு சாப்பிட்டுச்சு, மீன் சாப்பிட்டுச்சு, நல்லா இருந்தது. திடீர்னு பார்த்திங்கன்னா சாயங்காலத்துலேருந்து எதுவுமே சாப்பிடவே இல்லை. சரி என்னடா திடீர்னு எதுவுமே சாப்பிட்லையே என்னடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப, சரி ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்னு யோசிச்சுருந்தப்ப என்ன பண்ணுச்சுன்னா, நம்ம வீட்டிலே வெளியிலே ஓடி போய் தங்கிக்கிட்டு இருந்துச்சு. ஏன்டா இது போய் வெளியில் தங்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நான் என்ன பண்ணோம்னா, சரி காலைல ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகலான்ட்டு காலையில் குளிச்சுட்டு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனப்போ, அப்போ தான் டாக்டருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் கேட்டாங்க ஆஸ்பத்திரியில், என்ன விஷயம் அப்படின்னு சொன்னப்போ, இது மாதிரி சாப்பிட மாட்டேது என்னன்னு தெரியல அப்படின்னு சொன்னப்போ, டாக்டர் இல்லை இது சாப்பாடு பிரச்சனைலாம் கிடையாது, நான் சொன்னேன் மீன் முள் எதுவும் மாட்டியிருக்கும் போல இருக்குது, அதனால சாப்பிட மாட்டேதுன்னு சொன்னப்போ, அப்போ டாக்டர் சொன்னார், இல்லை இது மீன் முள்ளுக்கு இந்த பிரச்சனை கிடையாது, வாந்தி எடுக்குதான்னு கேட்டார். ஆமாம் அப்படின்னு சொன்னப்போ, அப்போ நாய்க்கு வைரஸ் தாக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
எனக்கு வைரஸ் தாக்குனதும் புரியல. சரி ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு சரின்னு சொன்னதுக்கு தான் அதுக்கப்புறம் தான் சொன்னார், இது மாதிரி பார்வோங்கிற வைரஸ் தாக்குதல். இதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இது வந்து எல்லா நாய்க்குமே வரும். இந்த நாய் வைரஸ் தாக்காமல் இருக்கணும்னா நம்ம குட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கணும். ஆனால் நீங்கள் அதை இன்ஜெக்ஷன் பண்ணலை, அதனால தான் இது வந்து தாக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னார். அது அதிக நாள் கிடையாதுங்க, ஒரே நாள். இன்றைக்கி நேற்று ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலமாக இருந்தது. நேற்று சாயங்காலம்லாம் பார்த்திங்கன்னா இறந்து போச்சு. அது அப்புறமேட்டு தான் நான் என்ன பண்ணேன்னா தேடினேன், இது என்ன காரணம், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தேடும்போது தான் இது வந்து பார்வோ வைரஸ் அப்படின்னு சொன்னது. இந்த வைரஸ் வந்து எப்படின்னா, நம்ம குழந்தைங்கலாம் இப்போ வந்து நம்ம தடுப்பூசி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நாய்க்குட்டிங்களுக்கு வந்து என்னென்னா நம்ம வந்து தடுப்பூசி போடணும். அந்த தடுப்பூசி போட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த தடுப்பூசி நம்ம போடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா 90% நாய்க்குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இந்த நாய்கள் வந்து கண்டிப்பாக வந்து தாக்கும். அந்த வைரஸ் வந்து தாக்கக்கூடிய இது வந்து கண்டிப்பாக வந்து தாக்கும். அதனால் வந்து இழப்பு வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா வாந்தி, அதுக்கப்புறம் வயிற்றால போகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் தான் ஆரம்பத்தில் வரும். நாய்ங்க வந்து என்னென்னா சாப்பிடாம இருக்குமா, சாப்பிடாதான், எது கொடுத்தாலும் வந்து சாப்பிடாதான். அப்படி சாப்பிடாம இருந்துச்சு அப்படின்னாலே என்ன பண்ணுங்கள், நம்ம வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னா அதை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் உடனே என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அசால்ட்டாக விட்டுட்டோம், அந்த சாப்பிடாம தானே இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து என்னென்னா மோஷன் வந்து ரத்தமாகவே போகும். அப்படியே பைப்பில் தண்ணி எப்படி வருதோ அதே மாதிரி தண்ணியாகவே வந்து அது வந்து இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இது இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்களும் வீட்டில் வந்து ஆசையாக வளர்ப்பீங்க, எடுத்துகிட்டு வந்து வளர்ப்பீங்க, இல்லை வாங்கிட்டு வந்து வளர்ப்பீங்க, யார்கிட்டையும் வந்து வளர்ப்பீங்க. ஸோ அப்படி நம்ம வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு தடுப்பூசி நம்ம போட்டு வளர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயுட்காலம் வந்து நல்லாயிருக்கும், வியாதியும் வராது. அதுக்கு பார்த்திங்கன்னா தடுப்பூசி போடுவாங்க, நிறைய போடுவாங்க. ஒரு 2-3 தடுப்பூசி போடுவாங்க. வெயில் பிடிக்காமல் இருக்கிறதுக்கான தடுப்பூசி போடுவாங்க, இந்த மாதிரி வைரஸ் தாக்காமல் இருக்கிறதுக்கான தடுப்பூசி போடுவாங்க. அப்படி போடும்போது என்ன ஆகும்னா நமக்கும் வந்து அது சேஃபு. அதே சமயம் அதுங்க நம்ம வீட்டில் வளரும்போது அதுங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் நம்ம கூட வந்து வருங்க. அதனுடைய வாழ்நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கூட வருங்க. இப்படி குட்டிலேயே நம்ம ஆசையாக வளர்த்துக்கிட்டு இருக்கப்போ குட்டிலேயே இறந்து போகிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு செயலாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இந்த நாய்க்குட்டி வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் தடுப்பூசி போட்டுருங்க. ஏன்னா ஜிஹெச்சில் போய் போட்டிங்க அப்படின்னா இது கொஞ்சம் செலவாகும், அந்த தடுப்பூசி போடுறதுக்கு கொஞ்சம் செலவாகும். அந்த செலவை நீங்கள் பார்க்காம தயவுசெய்து சொல்லி நான் இந்த பார்வோ வைரஸ்க்கான இது வந்து ஊசி போட்டுருங்க. போட்டிங்கன்னா அந்த குட்டி நாய்ங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட ரொம்ப நாள் வரும். இதை தான் வந்து இன்றைக்கி, ஏன்னா இந்த நாய் இழந்தது வந்து நேற்றுலேருந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதோட எங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறத விட வீட்டில் இருக்கிற அந்த இன்னொரு குட்டி நாய்க்கு வந்து ரொம்ப தேடுது. ஏன்னா 2 நாய் தான் இருந்துச்சுங்க ரொம்ப நாளாகவே, கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக இருக்குங்க. இந்த 6 மாதம் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி நாய் வந்து ரொம்ப தேடுது, எங்கெங்க நாயை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க போகிற பக்கமெல்லாம் போய் பார்த்துட்டு தேடிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ தேடிக்கிட்டே இருக்குது அந்த நாய். அப்போ பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயோ நம்ம ஒரு தவறு பண்ணிட்டோமே, இந்த தவறுனால வந்து ஏற்பட்ட நிலைமை இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரொம்ப சங்கட்டமாக இருந்தது. அதனால் நாங்கள் செஞ்ச தவறு வந்து நீங்களும் யாரும் செய்யாமல், நாய்க்குட்டி இருந்துச்சு அப்படின்னா அதை பார்க்காம தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிக்காமல், என்ன சொல்கிறது, யோசிக்காமல் ஐயோ காசு செலவாகுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவோ, இல்லை நாளைக்கு போகலாம் நாய் தானே அப்படிங்கிற எண்ணம், ஒரு அலட்சியம் எதுவுமே இல்லாமல் அதை உடனே கூட்டிகிட்டு போய் அதுக்கு தேவையான அந்த தடுப்பூசியை போட்டு விட்டிங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு நம்ம கூட ஜன்மையாக வரும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா, அதை தான் இந்த பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன் நான். மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த சொல்லிக்கலாம். பாய்.